நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையே நாள்தோறும் காட்டுவேன், பயப்படாதே. நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையே நாள்தோறும் காட்டுவேன், பயப்படாதே. உன்மேல் கண் வைத்து ஆலோசனை சொல்லுவேன். உன்மேல் கண் வைத்து ஆலோசனை சொல்லுவேன். அறிவுரை நான் கூறுவேன், உனக்கு அறிவுரை நான் கூறுவேன். நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையே நாள்தோறும் காட்டுவேன், பயப்படாதே. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 20 முதல் சில வசனங்கள். என் மகனே, உன் தகப்பன் கற்பனையை காத்துக்கொள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. அவைகளை எப்பொழுதும் உன் இருதயத்திலே அணிந்து அவைகளை உன் கழுத்திலே கட்டிக்கொள். நீ நடக்கும்போது அது உனக்கு வழிகாட்டும், நீ படுக்கும்போது அது உன்னை காப்பாற்றும், நீ விழிக்கும்போது அது உன்னோடே சம்பாஷிக்கும். கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம், போதக சிற்றையே ஜீவ வழி. ஆம் பிரியமானவர்களே, எவைகள் நாம் நடக்கும் பொழுது நமக்கு வழிகாட்டும், எவைகள் நாம் படுக்கும் பொழுது நம்மை காப்பாற்றும், எவைகள் நாம் விழிக்கும் பொழுது நம்மோடு கூட சம்பாஷிக்கும். ஆம் பிரியமானவர்களே, நாம் தகப்பனுடைய தாயினுடைய சொற்கேற்று நடக்கும்போது அந்த நற்சொற்கள் நமக்கு வழிகாட்டும், நாம் படுத்திருக்கும் போது நம்மை காப்பாற்றும், நாம் விழிக்கும் பொழுது நம்மோடு கூட சம்பாஷிக்கும். ஆம் பிரியமானவர்களே, நாம் பரம தேவாதி தேவனாகிய, நாம் பரம தகப்பனாகிய தாயை போன்று தகப்பனை போன்று நம்மை வழிநடத்தி வருகிற நாம் தேவாதி தேவனுடைய கட்டளைக்கும் கற்பனைக்கும் கீழ்ப்படிந்து நாம் நடக்கும்போது, தேவனுடைய கற்பனைகளை காத்து அதன்படி நாம் இந்த உலகத்தில் ஜீவிக்கும் போது அவைகளே நாம் நடக்கும்போது நமக்கு வழிகாட்டும், அவைகளே நாம் படுக்கும்போது நம்மை காப்பாற்றும், அவைகளே நாம் விழுக்கும் போது நம்மோடு கூட சம்பாஷித்து நம்மை நல்வழிப்படுத்தும். ஆம் பிரியமானவர்களே, வேதத்தில் வாசித்த வசனத்தின் பிரகாரமாக கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம், போதக சிற்றையே ஜீவ வழி என்று சொன்ன வார்த்தையின் பிரகாரமாக கர்த்தருடைய வசனம் நம்முடைய பாதைக்கு அது வெளிச்சமாய் இருக்கிறபடினாலே, நமக்கு வழிகாட்டுகிற தீபமாய் இருக்கிறபடினாலே, கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு இந்த உலகத்தில் நாம் வாழ்வோம், கர்த்தருடைய சித்தத்தை இந்த உலகத்தில் நிறைவேற்றுவோம், பரலோக ராஜ்யத்திற்கு பங்காளிகளாக மாறுவோம். கர்த்தர் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.